Annie Kids. Let's go. Come with me. Here we learn everything. Welcome to Annie Kids. குழந்தைகளா, இன்னைக்கு நாம தமிழ் கற்போம்ல விலங்குகள் மற்றும் பறவைகள் எழுப்பும் ஒலிகளின் மரபு பெயர்களை கற்க போறோம். என் கூட சேர்ந்து சொல்றீங்களா? சரி, வாங்க சேர்ந்து படிக்கலாம். யானை பிளிரும். யானை பிளிரும். பூனை கத்தும். பூனை கத்தும். சிங்கம் கர்ஜிக்கும். சிங்கம் கர்ஜிக்கும். நாய் குரைக்கும். நாய் குரைக்கும். ஆடு கத்தும். ஆடு கத்தும். பசு கதரும். பசு கதரும். சேவல் கூவும். சேவல் கூவும். குதிரை கனைக்கும். குதிரை கனைக்கும். காகம் கரையும்.
காகும் கரையும். வாத்து கத்தும். வாத்து கத்தும். தவளை கத்தும். தவளை கத்தும். கோழி கொக்கரிக்கும். கோழி கொக்கரிக்கும். புலி உருமும். புலி உருவும். நரி ஊளையிடும். நரி ஊளையிடும். எருது எக்காலமிடும். எருது எக்காலமிடும். ஓநாய் ஊளையிடும். ஓணான் ஊளையிடும். கழுதை புலி கத்தும். கழுதை புலி கத்தும். ஆந்தை அலறும். ஆந்தை அலறும்.
கழுதை கத்தும். கழுதை கத்தும். ஒட்டகம் முணுமுணுக்கும். ஒட்டகம் முணுமுணுக்கும். புறா குணுகும். புறா குணுகும். தேனி ரீங்காரமிடும். தேனி ரீங்காரமுடும். மயில் அகவும். மயில் அகவும். பல்லி சொல்லும். பள்ளி சொல்லும். குயில் கூவும். குயில் கூவும். கிளி பேசும். கிளி பேசும். குரங்கு அளப்பும். குரங்கு அளப்பும்.
எலி கீச்சிடும். எலி கீச்சிடும். குழந்தைகளா, ரொம்ப அழகாக சொன்னீங்க. நன்றி. மற்றும் ஒரு தமிழ் கற்போம்ல சந்திப்போம். நன்றி.